ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம இங்கே வந்திருக்கோம்னா மேட்டுப்பாளையத்தில் இருக்கிற எக்ஸாட்டிக் பேர்ட்ஸ் பார்க்கு தான் வந்திருக்கோம். இது கரெக்டாக எங்கே இருக்குன்னா மேட்டுப்பாளையத்துலேருந்து ஊட்டிக்கு போகிற ரோட்டில் முன்னாடியே இருக்குது. இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்டான பேர்ட்ஸ், குட்டி குட்டி அனிமல்ஸ், அதுவும் இல்லாமல் ஸ்னேக்ஸும் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போய் ஒவ்வொன்றா என்னென்ன இருக்குன்னு அப்படியே ஒவ்வொன்றா பார்க்கலாம். இங்கே உள்ளே போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 200 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம உள்ளே போனதும் ஃபஸ்ட்டு கிளியோட ஃபுட்டு கொடுத்துருவாங்க. நம்ம அப்படியே அந்த ஃபுட்டை வாங்கிட்டு நாங்கள் உள்ளே போக ஆரம்பித்ததும் முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு கிளையில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நிறைய கிளி உட்காந்துட்டு இருந்துச்சு. அது பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் நடக்க ஆரம்பித்ததும் அதுலேருந்து ஒரு கிளி வந்து என் கை மேலே ஏறி உட்காந்துட்டு இருந்துச்சு. அந்த கிளியோட பேர் பார்த்தீங்கன்னா சன் கார்னிவல் சொன்னாங்க. அதுக்கப்புறமே கொஞ்சம் நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிளியாக என் மேலே ஏறி உட்கார ஆரம்பிச்சிது. நானும் வந்துட்டு என்கிட்ட இருந்த அந்த கார்ன் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிளியாக கொடுத்துட்டு இருந்தேன். ஆல்ரெடி நான் கிளி வளர்த்து இருந்ததுனால பார்த்தீங்கன்னா எனக்கு கிளி மேலே ஒரு பெருசாக பயம் இல்லை, ஜாலியாக இருந்துச்சு அது மேலே ஏறி உட்காந்ததும். அதுக்கப்புறம் இந்த ஒரு கிளி பார்த்தீங்கன்னா இது வந்து புறா வகை சேர்ந்துன்னு நினைக்கிறேன். பார்க்குறக்கு அப்படியே புறா மாதிரியே இருக்குது, க்யூட்டாக இருக்குது. கண்ணு மட்டும் கலர் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இவங்க வந்து டிஃப்ரெண்ட்டாக நிறைய வாத்துகள் வச்சுருந்தாங்க. அதுவும் இந்த வாத்துலாம் பார்த்தீங்கன்னா நான் நேரில் பார்த்ததே கிடையாது, ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறேன். இந்த ஒயிட் கலர் வாத்து பார்த்தீங்கன்னா பார்க்கறக்கு அச்சஸெல்லாம் பொம்மை மாதிரியே இருந்துச்சு, அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு இதை பார்க்கறக்கு. நானும் ரொம்ப நேரமாக அது பின்னாடி சுற்றிக்கிட்டு இருந்தேன். அது பயப்படுறதுன்னு தெரிஞ்சு நான் அப்படியே நகர ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் அங்கே வந்துட்டு சின்னதாக வந்துட்டு வாத்து குளிக்கிறதுக்கு வேண்டிய ஒரு இடம் வச்சுருந்தாங்க. அதில் அந்த வாத்து வெயிலுக்கு குளிக்கும் போது அதை பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இவங்க இதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ரூம் மாதிரி பிரிச்சிருப்பாங்க. ஒவ்வொரு ரூமுக்குள்ளே போகும்போது டிஃப்ரெண்டான பேர்ட்ஸ் இருக்கும். அந்த பேர்ட்ஸ் என்ன சாப்பிடுவோம் அது வந்து நம்மக்கிட்ட கொடுத்துருவாங்க. இந்த ஒரு கிளியோட பேர் பார்த்தீங்கன்னா லாரி கிட்ஸ்ன்னு சொன்னாங்க. இந்த ஒரு கிளியோட உடம்புல டிஃப்ரெண்டான கலர் இருந்துச்சு. ஹைலைட்னால அதோட மண்டை மட்டும் டார்க் ப்ளூ கலரில் இருந்துச்சு. இந்த ஒரு கிளியோட பேர் பார்த்தீங்கன்னா ரெட் மோல்கன். ஏதோ காலை கடிக்கிற மாதிரியே இருக்கேன்னு கீழே குமிஞ்சு பார்த்தா எலி மாதிரி ஒன்று இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் நான் இதை பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. ஏன்னா எலி மாதிரியே இருக்கிறதுனால பக்கத்தில் போகவே தோணலை. கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா அதுங்க எல்லாம் நம்மக்கிட்ட வந்து பழகிறத பார்த்தோன்னு ரொம்ப ஒரு ஜாலியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் டச் பண்ணி அதுக்கப்புறம் அது கூட கொஞ்சம் நேரம் விளாண்டேன். இதோட பேர் பார்த்தீங்கன்னா கினிப்பிக்குன்னு சொன்னாங்க. இது வந்து எலியோட வகை தான், பட் இதுக்கு வந்து வால் கிடையாது, பார்க்கறக்கே எலி மாதிரியாக இருக்கும். ஆனால் ரொம்ப நேரம் விளாண்டதுக்கப்புறம் அடுத்த செக்ஷனுக்கு போக ஆரம்பிச்சிட்டேன். அங்கே பார்த்தீங்கன்னா கீழே வந்து நிறைய கோழி வகை இருந்துச்சு, பார்க்குறக்கு மயில் மாதிரியே இருந்தது. அதுக்கப்புறம் ஏதோ மேலே ஏதோ இருக்கிற மாதிரியே தெரிஞ்சுது. கொஞ்சம் பக்கத்தில் போய் நின்று பார்க்கலான்னு பார்த்தா பெருசாக ஒரு ஜந்து மாதிரி ஒன்று இருந்துச்சு. இதோட பேர் எனக்கு சரியாக தெரில, அவங்க சொன்னாங்க, பட் எனக்கு மறந்துருச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து அடுத்த செக்ஷனுக்கு போக ஆரம்பிச்சிட்டேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்டான ஒரு கோழி, அதுக்கப்புறம் கிளிகளாக இருந்தது. ஏதோ கீழே ஏதோ சவுண்டு கேட்குதுன்னு கீழே குமிஞ்சு பார்த்தா ஒரு க்ரீன் கலரில் ஒரு கோழி இருந்துச்சு. இதோட சவுண்டு நீங்களே கேட்டு பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. ரொம்ப க்யூட்டாக இருக்குல்ல. அதுக்கப்புறம் அந்த பக்கத்தில் இருக்கிற அந்த கிளையில் பார்த்தீங்கன்னா நிறைய கிளி இருந்துச்சு. ஃபஸ்ட்டு கொடுக்கும்போது எதுவுமே சாப்பிடல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் நம்மக்கிட்ட ஃப்ரெண்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு கிளிகளுக்காக ஒவ்வொன்றா கொடுத்துட்டு இருந்தேன். இதுக்கு என்ன ஃபுட்டு கொடுக்குறாங்கன்னா சூரியகாந்தி விதை கொடுக்குறாங்க. இந்த கிளியோட பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியல. இந்த கிளியோட பேரும் நமக்கு மறந்துருச்சு. அவங்க நிறைய கிளி இருக்கிறதுனால எல்லாமே ஞாபகம் வச்சுக்க முடியறதில்ல. இந்த கிளி பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது பார்க்குறதுக்கு நம்ம வீட்டில் வளர்க்குற மாதிரியே இருந்துச்சு, ஆனால் கலர் தான் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் திருப்பி அந்த கிளியை அதோட மரத்துலேயே விட்டுட்டேன். அதுக்கும் ஒரு சூரியகாந்தி விதையை கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் அங்கேருந்து அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். வெளியில் வந்ததும் பார்த்தீங்கன்னா நான் அப்படியே சொன்ன மாதிரி அந்த கோழி வகை நிறைய இருந்துச்சு. பார்க்குறதுக்கு குட்டி மயில் மாதிரியே இருந்தது. சின்னதாக ஒரு கூண்டில் ஏதோ படுத்துட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு. பக்கத்தில் போய் பார்த்தப்போ அது என்னென்னு எனக்கு ஃபஸ்ட்டு தெரில. அவங்ககிட்ட கேட்டதுக்கு இது பேர் தான் கீரி அப்படின்னாங்க. என் லைஃப்லேயே ஃபஸ்ட் டைம் தான் நான் கீரி இப்படி நேரில் பார்க்குறேன். நான் போகிற டைம் பார்த்து நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருந்துச்சு. சரி இதை டிஸ்டர்ப் பண்ண வேணும்னு சொல்லி அடுத்த இடத்துக்கு அப்படியே கிளம்பி போயிட்டேன். இந்த ஒரு ரூம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நைட் ஆக்டிவாக இருக்கும், பகலில் ஃபுல்லாக தூங்குற அனிமலாக வச்சுருந்தாங்க. முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு பைத்தான் பாம்பு இருந்துச்சு ஒயிட் கலரில். இந்த ஒரு பாம்பை நம்ம கையில் எடுத்துக்கலாம். இந்த ஒரு பாம்பை நம்ம கையில் எடுக்கணும்னா எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து 200 ருபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பேர்ட்ஸ் பார்க் ஹில் ஸ்டேஷனில் மட்டும்தான் இருக்குன்னு தான் எல்லாம் நினச்சிட்டு இருப்பாங்க. மேட்டுப்பாளையத்தில் இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டைம் போகிறது நமக்கு சுத்தமாக தெரியாது. இவங்க டிஃப்ரெண்டாக நிறைய பாம்புங்க வச்சுருந்தாங்க. அதெல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த டைமில் தூங்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த ஒயிட் கலர் பாம்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அசையும் இல்லை, தூங்கிட்டு இருந்துச்சா முடிச்சிட்டு இருந்துச்சான்னு எனக்கு தெரில. அதுக்கப்புறம் இது வந்துட்டு ஒரு எலின்னு சொன்னாங்க. பார்க்குறக்கு அப்படியே நம்ம ஒரு பஞ்சை கீழே வச்ச மாதிரி தான் இருக்குது. இது வந்து முள்ளம்பன்றின்னு சொன்னாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா தூங்கிட்டு இருக்குது. வேணா இதெல்லாமே நைட்டு மட்டும்தான் ஆக்டிவாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நம்மளும் டிஸ்டர்ப் பண்ணாமல் அமைதியாக அந்த இடத்துல அப்படியே கிராஸ் பண்ணி போயிட்டோம். இது பேர் அவங்க ஏதோ ட்ராகன் சொன்னாங்க. அந்த ஃபுல் பேர் நமக்கு ஞாபகம் இல்லை. பார்க்கறக்கு அப்படியே உடக்கான மாதிரியே இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த ஒரு கிளி நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இந்த ஒரு கிளியோட பேர் பார்த்தீங்கன்னா மெக்காவுன்னு சொன்னாங்க. ஃபஸ்ட் டைம் நான் பக்கத்தில் போகும்போது வந்து கோவப்பட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபுட்டை கொடுத்து அப்படியே கரெக்ட் பண்ணிட்டேன் நான். இதே மாதிரி இவங்க 2 கிளி வச்சுருந்தாங்க. அங்கே இருக்கிறதுல இந்த கிளி தான் ரொம்ப பெருசாக இருக்கும். அதுவும் பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாகவும் இருந்துச்சு. நான் போகும்போது நல்லா சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கிளி உட்காந்துட்டு இருந்துச்சு. அந்த கிளி பேர் பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்கன் கிரே பேரட்னு சொன்னாங்க. பார்க்கறக்கு அப்படியே முறைச்சிக்கிட்டே இருந்துச்சு. ரொம்ப கோவக்கார கிளியாக இருந்தது. சரி இதுக்கு வந்து ஃபுட்டை கொடுத்து கரெக்ட் பண்ணலான்னு சொல்லி நானும் ஃபுட்டை கொடுத்தேன். அப்போவும் விடலை, அப்போவும் நம்மளை முறைச்சிக்கிட்டே இருந்துச்சு. நான் அப்படியே சைலண்டாக அங்கே அப்படியே கிளம்பி வந்துட்டேன்.